பெப்பர் சிக்கன் செம்ம காட்டுங்க, சாப்பிடவே முடியல, செம்ம காரம். எதை சாப்பிட்றது எதை விட்டுறது? அம்மா, ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் சாப்பிடவா இல்லை இந்த சிக்கன் சாப்பிடவா சுமித்ரா? போய் ஐயர் முனையில் இருப்பார், கேட்டுவா. எல்லாத்தையும் டேஸ்ட்டு பார்த்தாச்சு. நாட்டுக்கோழி இத்தனை ஐட்டம் இருக்கும்போது இந்த பீட்ரூட் எங்கன்னா கட்டுப்படி ஆகுமாங்க? இத்தனை வகை சிக்கன் இருக்கும்போது இந்த பீட்ரூட் என்ன பண்ணுறது? சாப்பிட்டு தான் ஆகணும்.